ஆமா, தனுஷோட பசங்க யாத்ராவும், லிங்காவும் இப்ப யார் கூட இருக்காங்க? தனுஷ் கூடயா இருக்காங்க? அப்படின்ற மாதிரி தான் இப்போ நெறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா, அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் இப்ப வெளியாகி இருக்குது. ரீசென்ட்டா தான் தனுஷும், ஐஸ்வர்யா, ரஜினிகாந்தும் இந்த மாரி நாங்க டிவோர்ஸ் பண்றோம். 18 வருஷம் ஒண்ணா வாழ்ந்துட்டோம். பட் இதுக்கு மேல எங்களால முடியாது அப்படின்ற மாரி டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு நெறைய பேர் வந்து வருத்தங்கள தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் இப்படி பண்றீங்க? ஒண்ணா இருந்தா நல்லா தானே இருந்துச்சு. நெறைய வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தீங்களே. ரொம்ப அழகா இருந்தது. கியூட்டா இருந்தது உங்களோட பேர் அப்படின்ற மாரி நெறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கான்னு 2 பசங்க இருக்காங்க. நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தோம், சரி ஓகே தனுஷோட பசங்க யாத்ராவும், லிங்காவும் ஐஸ்வர்யா, ரஜினிகாந்த் கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா பொதுவாவே யாராச்சும் டிவோர்ஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாலே அம்மா கூட தான் பசங்களோ இல்ல பிள்ளைங்களோ இருப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ்வர்யா கூட இருக்காங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது, இப்போ தனுஷ் கூட இருக்காங்க. அந்த வீடியோ தான் வெளியாகி இருக்குது. தனுஷ் பார்த்தோன்னா ஒரு ஈவென்ட்டுக்கு போயிருக்காரு. அங்க வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், யாத்ராவும், லிங்காவும் தனுஷ் கூட தான் இருக்காங்க. ஸோ டிவோர்ஸ்க்கு அப்புறமா பசங்க வந்து தனுஷ் கூட தான் இருக்காங்க போல. அப்போ ஐஸ்வர்யாவோட நிலைமை என்னாச்சு? அவங்க தனியா தான் இருக்காங்களா? அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு விடை அவங்க தான் சொல்லணும். பட் ஓகே, யாரு கூட இருந்தாலும் சரி, பசங்க நல்லபடியா வளர்ந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பேர் அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.